இறைவார்த்தை சொல்லுகிறது அன்பர்களே, ஆண்டவரை பற்றி வாருங்கள் மகிழ்ந்துடுவோம். எசையா புத்தகம் 49வது அதிகாரம் 13வது வார்த்தை, வாருங்கள் மகிழ்ந்து பாடுவோம். ஆண்டவர்கிட்ட மகிழ்ந்து பாடுங்கள் அன்பர்களே. உங்கள் துன்பங்கள் கவலைகள் மத்தியில அவரை போற்றி புகழ்ந்து பாட கற்றுக்கொள்ளுங்கள். அந்த துன்பங்களே வரலாறாய் ஆசீர்வாத வரலாறாய் மாறும். வாருங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுறோம். மண்ணுலகே கலிக்கூர், மலைகளே அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்து வருகிறார். ஏன் பூசைக்கு இங்க வரோம் தெரியுமா? இறைவார்த்தை சொல்லுது பாருங்க. எசையா புத்தகம் 49:13 சொல்லுகிறது, ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்து வருகிறார். அந்த பூசையில ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். இந்த பூசையில ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறார். அடுத்த வார்த்தை பாருங்க, 15வது வார்த்தை, பால் குடிக்கும் தன் மகவை தன் தாய் மறப்பாளோ. ஏன் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்? பால் குடிக்கும் மகவை, ஒரு குழந்தையை ஒரு தாய் மறக்கவே மாட்டா. எங்க போனாலும் குழந்தை வீட்டுல இருக்க ஓடி வருவா. என் குழந்தைக்கு 10 மணிக்கு பால் கொடுக்கணும் தாய்க்கு தெரியும். தந்தை மறக்கலாம், உறவினர்கள் மறக்கலாம், அம்மாவுக்கு தெரியும். ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் எப்படி ஒப்பிடுறாங்க பாருங்க. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாலோ. ஒரு குழந்தைய ஒரு அம்மா மறக்கவே மாட்டா. அதுபோல கருத்தாங்கியவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாது இருப்பாளோ. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் மேல இரக்கம் காட்டாம இருப்பேனா? நீ என் பிள்ளை, நான் உன்னை அனுப்பினேன். நான் இந்த திருமணத்துல நான் உன்னை கொடுத்தது, இந்த வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது, இந்த வேலை நான் உனக்கு கொடுத்தது. நீ சந்திக்கிற பிரச்சனை என்னை அறிந்துதான் நீ பிரச்சனையை சந்தித்து கொண்டு இருக்கிறாய். உன் மேல நான் இரக்கம் காட்டாம இருப்பேனா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அடுத்த வார்த்தையை பாருங்க, இவர்கள் மறந்திடணும், நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஒரு தாய் தன் பிள்ளைய மறக்கவே மாட்டா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை அம்மா, ஏன்னா நிறைய இடத்துல குப்பமேட்டெல்லாம் குழந்தைய பெத்துட்டு போட்டு போறாங்களே, அப்படிதான் அனாதை பிள்ளைகள்லாம் வராங்க. அப்படி ஒருவேளை தாய் மனது கல்லாகி தன் சொந்த பிள்ளையை விட்டுட்டு போனா கூட ஆண்டவர் சொல்றாரு, அந்த தாய் அன்பு மாறாது. அப்படியே மாறியது உண்டு, நான் உன்னை மறக்கவே மாட்டேன். பிரைஸ் தி லார்ட். அல்லேலூயா. உங்கள் தேவைகளுக்கு ஆயிற்று.